வணக்கம் அண்ட் வெல்கம் டு பீப்புள்ஸ் தமிழ் சேனல் வியூவர்ஸ். நான் இன்னைக்கு ட்ரெயின் நம்பர் 16868 மதுரை டு விழுப்புரம் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸில் திருச்சியிலேருந்து விழுப்புரத்துக்கு போக போகிறேன். இந்த ட்ரெயின் திருச்சிக்கு எத்தனை மணிக்கு வரும், ஸோ இதனுடைய வழித்தடம் என்ன, ஸோ எத்தனை மணிக்கு விழுப்புரம் போகுது, டிக்கெட் ஃபேர் எவ்வளோ அப்படிங்கிறதெல்லாம் பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சியிலேருந்து விழுப்புரத்துக்கு டிக்கெட் ஃபேர் பார்த்தோம் அப்படின்னாக்கா 75 ரூபா. இங்கேருந்து நம்ம அங்கே போகிறதுக்கு இந்த அந்தோதியா எக்ஸ்பிரஸ்ஸு. ஸோ தாம்பரம் டு நாகர்கோவில். இப்போ இங்கே திருச்சியில் உங்களுக்கு 6:20க்கு வரும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெயின் மதுரையில் 4:05க்கு புறப்படுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சோழவந்தான், கொடை ரோடு, ஸோ திண்டுக்கல் வழியாக ஸோ திருச்சிக்கு 6:33க்கு இங்கே வருது. ஸோ அதுக்கப்புறம் அரியலூர் வழியாக, ஆல்குடி அரியலூர் வழியாக இந்த ட்ரெயின் ஸோ 11:15க்கு விழுப்புரத்தை ரீச் பண்ணுது. ஸோ இந்த ட்ரெயின் டெய்லி சர்வீஸாக இருக்குது. ஸோ மார்னிங் 4:05க்கு மதுரையில் எடுத்து 11:15க்கு விழுப்புரத்தை ரீச் பண்ணுது. ஸோ இன் பிட்வீனில் 6:30க்கு இங்கே திருச்சிக்கு வருது. ட்ரெயின் நம்பர் 16868 அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா டெய்லி சர்வீசஸாக இருக்குது. ஸோ இது மதுரையிலேருந்து புறப்பட்டு விழுப்புரம் வரைக்கும் சென்றடையுது. ஸோ மதுரையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா காலையில் 4:05க்கு புறப்பட்டு விழுப்புரத்துக்கு 11:15க்கு போகுது. ஸோ திருச்சி 6:30க்கு திருச்சிக்கு வருது. ஸோ இது காலையில் நம்ம பயணம் செய்கிறதுக்கு, அதாவது இங்கே திருச்சியிலேருந்து நம்ம 6:30க்கு புறப்பட்டு ஸோ அதுக்கப்புறம் அரியலூர் அங்கே போனோன்னா ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயினாக இருக்கும். இன்றைக்கி இந்த ட்ரெயினோட பிளாட்ஃபார்ம் பார்த்தோன்னா 3. ஸோ இது மேபி எல்லா நாட்களுமே பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல் தான் வரும். பட் ஒரு சில நாட்களில் பிளாட்ஃபார்ம் 5க்கு மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல் இந்த ட்ரெயின் மதுரையிலேருந்து இப்போது இங்கே வரப்போகுது 6:30க்கு. ஸோ நான் இன்றைக்கி என்ஜினுக்கு அடுத்த கோச்சில் இருக்கிறேன். ஸோ எப்போதுமே என்ஜினுக்கு நெக்ஸ்ட் கோச் அல்லது லாஸ்ட் கோச் போனோம் அப்படின்னாக்கா அந்த கோச் ஃப்ரீயாகவே இருக்கும். என்னோட கோச் பொசிஷன் இது. ஸோ இதில் 12 கோச் இருக்குது, 12 கார் இது. ஸோ பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸோ நெக்ஸ்ட்டு இதில் பேண்ட்ரி கார் கிடையாது, ஆன்போர்டு கேட்டரிங் கிடையாது, கேட்டரிங்கும் கிடையாது. மதுரை டு விழுப்புரம். ட்ரெயின் இப்போ 7:05க்கு திருச்சியிலேருந்து புறப்படுது. ஆக்சுவல் டயத்தோட இது கொஞ்சம் லேட்டு தான். ஸோ திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனுக்கு அடுத்ததாக இந்த ட்ரெயின் பொன்மலையில் நிற்கும். இந்த ஸ்டேஷனோட பேர் பொன்மலை. பொன்மலைக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் திருச்சிராப்பள்ளி டவுன். ஸோ இங்கே தான் ட்ரெயின் ட்ராக் ரெண்டாக பிரியுது. ஒரு ட்ராக் பார்த்தோம் அப்படின்னாக்கா தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சிதம்பரம், நாகப்பட்டினம், ஸோ அதெல்லாம் போகிறது ஸ்ட்ரைட் லைன் அது. அப்புறம் இன்னொரு லைன் விழுப்புரம் வழியாக சென்னைக்கு போகக்கூடிய லைன் இங்கே பிரியும். ஸோ அந்த 2 ட்ராக் தனியாக பிரியுது பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக போனால் தஞ்சாவூர் மார்க்கம், இப்படி போனோம் அப்படின்னாக்கா விழுப்புரம். பொன்மலை பாசிங் 1. நெக்ஸ்ட் ஸ்டேஷன் திருச்சிராப்பள்ளி டவுன். திருச்சிராப்பள்ளியில் 7:05க்கு எடுத்து 7:22க்கு திருச்சிராப்பள்ளி டவுன் ஸ்டேஷனுக்கு இப்போ வந்திருக்கு. ஸோ இப்போது டவுன் ஸ்டேஷன்லேருந்து புறப்பட்டுடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஷன் ஸ்ரீரங்கம். ஸோ கரூர் ஈரோடு ட்ரெயினில் போனீங்க அப்படின்னாக்கா அது 4th ஸ்டேஷன், ஃபஸ்ட்டு ஸ்டேஷனாக இருக்கும். ஸோ இப்படி வரும் பொழுது பொன்மலைக்கு அடுத்து டவுன் ஸ்டேஷனு. காவிரி ஆறு
வரக்கூடிய ஸ்டேஷன் ஸ்ரீரங்கம். திருச்சி டவுன் ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் ஸ்ரீரங்கம். 7:30க்கு இங்கே ஸ்ரீரங்கம் வந்திருக்கு. ஸோ 7:05க்கு எடுத்து ட்ரெயின். இப்போ 7:30 ஆகுது ஸ்ரீரங்கம். ஸோ ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் அப்படின்னாக்கா சமயபுரம். ஸோ சமயபுரம் கோவிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இங்கே அதிகமாக இந்த ஸ்டேஷனுக்கு வந்து இங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி போவாங்க. ஸோ அப்படிங்கிறத இங்கே நல்ல கூட்டம் இன்றைக்கி. ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்ததாக 2 ஸ்டாப்பிங் இருக்குது. அது வந்து ஒன்று வந்து உத்தமர் கோவில், இன்னொன்று பிச்சாண்டார் கோவில். இந்த 2 ஸ்டாப்பிங்லையும் இந்த ட்ரெயின் வந்து நிற்காது. அதுக்கு அடுத்து இந்த ட்ரெயின் நிற்க வேண்டிய ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வல்லாடி. உத்தமர் கோவில் ஆனால் இங்கே நிற்காது. ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் வாலாடி. ஸோ ஸ்ரீரங்கத்துக்கு அடுத்ததாக வாலாடி ஸ்டேஷன் வந்தது. ஸோ ஸ்ரீரங்கத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா காலையில் அங்கே இட்லி வடை 30 ரூபாய் ரொம்பவே சூப்பராக இருந்தது. சாம்பார் வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 3 இட்லி 1 வடை 30 ரூபாய். ஸோ ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட 107-108 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்குது. வாலாடி ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் லால்குடி ஸ்டேஷன். திருச்சியிலேருந்து அரியலூர் போகிறப்ப பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸோ இந்த ட்ரெயின் வந்து 7:05க்கு எடுத்தது இன்றைக்கி. ஸோ அடுத்ததாக பொன்மலைக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா திருச்சிராப்பள்ளி டவுனு ஸ்ரீரங்கம் அடுத்து வாலாடி, இப்போ லால்குடிக்கு வந்துருக்குது. ஸோ பார்த்தோம்னா டைம் வந்து 7:40 ஆகுது. லால்குடி ஸ்டேஷன். வாலாடிக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் லால்குடி. இப்போ ஸோ லால்குடியிலேருந்து ட்ரெயின் வந்து புறப்படுச்சு. லால்குடிக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் புள்ளம்பாடி. இதுக்கு இன்பிட்வீனில் ஒரு ஸ்டேஷன் இருக்குது காட்டூர். அது வந்து நான் ஹால்ட் ஸ்டேஷன். இது அங்கே வந்து ட்ரெயின் நிற்காது. காட்டூரில் வந்து ட்ரெயின் அடுத்து நிற்கக்கூடிய ஸ்டேஷன் வந்து புள்ளம்பாடி. இந்த ஸ்டேஷனோட பேர் புள்ளம்பாடி. இந்த புள்ளம்பாடிக்கு அடுத்த ஸ்டேஷன் டால்மியா. புள்ளம்பாடி பாசிங் ஒன். இது வந்து டால்மியா சிமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதோட ஃபேக்ட்ரி இது. இந்த ஸ்டேஷனோட பேர் கள்ளக்குடி பழங்காநத்தம். இங்கே தான் வந்து டால்மியா சிமெண்ட் இருக்குது. திருச்சியிலேருந்து நீங்கள் ஸ்ரீரங்கம் தாண்டிங்க அப்படின்னாக்கா அந்த ஹைவேல ஒரு ரோடு வந்து சமயபுரத்துக்கு முன்னாடி ஒரு பைபாஸ் வந்து தொடங்கும். அது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம இது ட்ரெயின் வரும்பொழுது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துட்டே வந்தோம்ல அந்த ஹைவே அது அந்த இடத்துல தொடங்கி ஸோ டால்மியா அப்புறம் அரியலூர், விருதாச்சலம், ஜெயங்கொண்டம் அப்படியே விக்கிரவாண்டி வரைக்கும் அது போகும். விக்கிரவாண்டியிலேருந்து அப்படியே அந்த நேஷனல் ஹைவேஸ் அந்த ஹைவேஸில் ஜாயின் பண்ணி போயிடும். ஸோ அடுத்து வரக்கூடிய ஸ்டேஷன் அரியலூர். ஸோ நாம் வந்து திருச்சியிலேருந்து புறப்பட்டு இப்போ அரியலூருக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து டைம் வந்து 8:30 ஆகுது. இப்போ நம்ம வந்து அரியலூர்லேருந்து இந்த ட்ரெயின் வந்து புறப்பட்டுச்சு. ஸோ அரியலூருக்கு அடுத்து வந்து செந்துறை. இந்த ஸ்டேஷனோட பேர் செந்துறை.
செந்துறைக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் மாத்தூர். செந்துறைக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் மாத்தூர். மாத்தூருக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் பெண்ணடம். ஸோ இப்போ வந்து டைம் வந்து 8:50 ஆகுது. இந்த மாத்தூருக்கும் பெண்ணடத்துக்கும் இன்பிட்வீனில் 2 ஸ்டேஷன் இருக்குது. அது வந்து இஞ்சல் கூடா ஆல்டு, இஞ்சல் கூடா ஸ்டேஷனு. அது ரெண்டுமே வந்து அந்த 2 ஸ்டேஷன்லேயும் இந்த ட்ரெயின் வந்து நிற்காது. அடுத்து வந்து பெண்ணடத்தில் தான் இந்த ட்ரெயின் வந்து நிற்கும். மாத்தூர்லேருந்து பெண்ணடம் 10 கிலோமீட்டர். அடுத்து வரக்கூடிய ஸ்டேஷன் விருதாச்சலம். விருதாச்சலம் டவுன் ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் விருதாச்சலம் ஜங்ஷன். விருதாச்சலம் டவுன் ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் விருதாச்சலம் ஜங்ஷன். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளாரையே இந்த ஸ்டேஷன் வந்து ஸோ கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ விருதாச்சலம் ஜங்ஷனு கிராசிங்காக ட்ரெயின் நிற்கிது. ஸோ பாருங்கள் 9:44 ஆயிடுச்சு. ஸோ இப்போ மணி வந்து 10:05. விருதாச்சலம் ஜங்ஷன்லேருந்து ட்ரெயின் வந்து புறப்படுது. ஸோ ஆக்சுவலி இது வந்து கிராசிங் கிடையாது. விருதாச்சலம் ஜங்ஷன் 9:20க்கு வருது, 10:05க்கு இங்கேருந்து புறப்படுது. ஸோ இது வந்து சேலம் ட்ராக்கு. உங்களுக்கு வந்து விருதாச்சலம் ஜங்ஷனில் தான் வந்து சேலத்துக்கு தனியாக ஒரு ட்ராக் வந்து பிரியும். சேலம் போகிற ட்ரெயின்லாம் அந்த ட்ராக்கில் போகும். சென்னையிலேருந்து சேலம் வரக்கூடிய ட்ரெயின் விருதாச்சலம் வரைக்கும் ஒரே ட்ராக்கில் வந்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் சேலத்துக்கு தனி ட்ராக்கில் போகும். விருதாச்சலத்துக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் பூவனூர். ஸோ இது வந்து விருதாச்சலத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் வந்துடும். இந்த பூவனூர் ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் உளுந்தூர்பேட்டை. ஸோ இது வந்து பூவனூர்லேருந்து கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. பூவனூருக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் உளுந்தூர்பேட்டை. இந்த ஸ்டேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பூவனூருக்கும் உளுந்தூர்பேட்டைக்கும் இன்பிட்வீனில் ஒரு ஸ்டேஷன் இருக்குது, மேற்பொழியூர் அப்படின்ற ஸ்டேஷனு. ஸோ அங்கே வந்து இந்த ட்ரெயின் நிற்காது. ட்ரெயின் வந்து 109 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம இது வரைக்கும் 132 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கடந்து வந்திருக்கோம் திருச்சியிலேருந்து. அடுத்து வரக்கூடிய ஸ்டேஷன் உளுந்தூர்பேட்டை. ஸோ விருதாச்சலம் ஜங்ஷன் அதற்கு அடுத்தபடியாக பூவனூர்லேருந்து இப்போ ட்ரெயின் உளுந்தூர்பேட்டை கிட்ட வந்து உளுந்தூர்பேட்டைக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் பரிக்கல். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ டைம் வந்து இப்போ 10:34 ஆகுது. இப்போ உளுந்தூர்பேட்டைக்கு அடுத்ததாக பரிக்கல்லில் வந்து ட்ரெயின் நிற்குது. ஸோ இந்த ஸ்டேஷனோட பேர் பரிக்கல்.
இந்த ஸ்டேஷனோட பேர் திருவெண்ணைநல்லூர் ரோடு. ஸோ இந்த திருவெண்ணைநல்லூர் ரோட்லேருந்து ஸோ சிட்டி திருவெண்ணைநல்லூர் ஊர் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ஊரில் திருவெண்ணைநல்லூரில் கிருபாபுரீஸ்வரர் அப்படின்ற ஒரு பாடல் பெற்ற திருத்தலம் இருக்குது. ஸோ இந்த திருத்தலத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்டேஷனில் நீங்கள் இறங்கி இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பஸ்ஸு அல்லது ஆட்டோவோ எடுத்துகிட்டு கோவிலுக்கு போகலாம். திருவெண்ணைநல்லூருக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் கண்டம்பாக்கம். ஸோ கண்டம்பாக்கத்துக்கு அடுத்தது விழுப்புரம் ஜங்ஷன். கண்டம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ஸ்டேஷன் லாஸ்ட் ஸ்டேஷனான விழுப்புரம் ஜங்ஷன் தான். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ட்ரெயின் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மதுரை டு விழுப்புரம் ஜங்ஷன் வரைக்குமான ஒரு ட்ரெயின் இது. ஸோ இது வந்து லாஸ்ட் ஸ்டேஷன் டெஸ்டினேஷன் அப்படின்னாக்கா விழுப்புரம் ஜங்ஷன் தான். அது வந்து கண்டம்பாக்கத்துக்கு அடுத்து வரக்கூடிய ஸ்டேஷனு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஷன் விழுப்புரம் ஜங்ஷன். ஸோ நாம் வந்து இப்போ விழுப்புரம் ஜங்ஷனை நெருங்கிட்டோம். கண்டம்பாக்கத்துக்கு அடுத்த ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா விழுப்புரம் ஜங்ஷன் தான். ஸோ இதுதான் வந்து இந்த ட்ரெயினுடைய லாஸ்ட்டு ஸ்டேஷன் எண்டு. இந்த ட்ரெயினோட நம்பர் பார்த்தோம் அப்படின்னாக்கா 16868 மதுரை டு விழுப்புரம் ஜங்ஷன் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். இது வந்து டெய்லி சர்வீஸஸாக இயக்கப்படுது. இந்த ட்ரெயின் பார்த்தோம் அப்படின்னாக்கா காலையில் 4 மணிக்கு மதுரையில் எடுத்து ஸோ அதுக்கப்புறம் திண்டுக்கல்லேருந்து அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கேருந்து 7 மணிக்கு புறப்படுது இந்த ட்ரெயின். இன்பிட்வீனில் மேக்ஸிமம் எல்லா ஸ்டேஷன்லேயும் இந்த ட்ரெயின் வந்து நிற்கும். ஸோ நமக்கு எப்படி வந்து பழைய பேசஞ்சர் ட்ரெயின் இருந்துச்சுல்ல, ஸோ அதே ட்ரெயின் தான் இது. இப்போ வந்து இதை வந்து அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கும். நிறையா ஸ்டேஷனில் லோக்கல் ஸ்டேஷன் எல்லாத்துலேயும் நிற்கும். அதேமாரி அடுத்ததாக திருச்சியில் புறப்பட்டு திருச்சியிலேருந்து திருச்சி டவுனு, அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸ்ரீரங்கத்துலேருந்து லால்குடியிலேருந்து டால்மியாபுரம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா செந்துறை, விருதாச்சலம். ஸோ விருதாச்சலத்துக்கு அடுத்து உளுந்தூர்பேட்டையிலேருந்து அப்படியே விழுப்புரம் வரைக்கும் இந்த ட்ரெயின் வந்து வருது. ஸோ இந்த ட்ரெயினுடைய டெபார்ச்சர் டைம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா 11:15. இப்போ ஆல்மோஸ்ட் ஆன் டைமுக்கு தான் வந்துட்டு இருக்குது. எல்லா நாளும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ட்ரெயின் வந்து கரெக்டான டயத்துக்கு ஸ்டேஷனுக்கு வந்துடுது. இப்போது வந்து ஸ்டேஷன் வரப்போகுது விழுப்புரம் ஜங்ஷனு. ஸோ இறங்கிட்டு ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய மற்ற இதன் டீட்டெயில்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நான் வந்து திருச்சி ஜங்ஷன்லேருந்து இப்போ விழுப்புரம் ஜங்ஷன் வந்துட்டேன். ஸோ பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து காலைல 7 மணிக்கு அங்கே புறப்பட்டோம். இந்த ட்ரெயின் வந்து 11:15 இங்கே விழுப்புரம் வந்து ரீச் ஆகுது. ஸோ 11:10 வந்துடுச்சு ரொம்ப சீக்கிரமாக. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சூப்பராக ஃபாஸ்ட்டாக வருது. அதே மாதிரி இந்த ட்ரெயினுக்கு கனெக்டிங் ட்ரெயின் வந்து நிறைய இருக்குது. இங்கேருந்து நீங்கள் வந்து சென்னை போகணுன்னா கூட உங்களுக்கு கனெக்டிங் ட்ரெயின் இருக்குது. ஸோ ஏன்னா நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்துட்டோம்னாக்கா விழுப்புரம் இங்கே கிட்ட வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து வந்து உங்களுக்கு எலக்ட்ரிக் ட்ரெயின் கூட அவைலபிள் இருக்குது உங்களுக்கு செங்கல்பட்டு சென்னைக்கு. ஸோ மதுரையிலேருந்து இங்கே வர்றதுக்கு இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ரெயின். ஸோ வாங்க அப்படியே ஸ்டேஷனுக்கு போயிட்டு மற்ற டீட்டெயிலாம் அடுத்தடுத்து என்னென்ன ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நீங்கள் இந்த ட்ரெயினில் வந்துட்டு இங்கேருந்து வைகை எக்ஸ்பிரஸ்ஸு உங்களுக்கு கனெக்டிங் இருக்குது. அதுவும் வந்து மதுரையிலேருந்து வர்றது தான். பட் சீட் கிடைக்கல, கூட்டமாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இங்கேருந்தே வந்துடலாம். நீங்கள் இந்த மதுரை விழுப்புரம் பேசஞ்சர் ட்ரெயினில் வரும்போது அதற்கான கனெக்டிங் ட்ரெயினில் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். குருவாயூர் விரைவு வைகை வந்து 11:40 வருது. பாண்டிச்சேரி விரைவு 11:45 வருது. அப்புறம் இங்கேருந்து திருப்பதிக்கு மெமு ஒன்று இருக்குது 3:40. நாம் இதுவரைக்கும் இந்த பதிவில் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து விழுப்புரம் ஜங்ஷன் வரைக்கும் வரக்கூடிய ஒரு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸினுடைய ட்ராவல் ஜேர்னியை பற்றின வீடியோவை தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தீங்கன்னாக்கா பெபிள்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.